Hi friends, welcome to Diya Samayal. இன்னைக்கு என்ன சமைக்க போறேன்னா ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட், அதே சமயத்துல ஈஸியா செய்யக்கூடியது. அதுதான் வெண்பொங்கல். வாங்க சமைக்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனா வரும். வாங்க சமைக்கலாம். வெண்பொங்கலுக்கு 1 கப் பச்சரிசி, 1/2 கப் பாசிப்பயிர். அரிசியும் பாசிப்பயிரையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ அரிசியும் பருப்பும் நல்ல குழைய வேக வைக்கணும். இதில் தேவையான அளவு உப்பு, 2 சிட்டிகை பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் எண்ணெய். ஒரு கொதி வந்த பிறகு நம்ம மூடி போட்டு 5 விசில் வைக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலரி விடுவோம். இப்போது நம்ம மூடி போட்டு ஒரு 5 விசில் வைப்போம். அஞ்சு விசில் வந்துடுச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த விசில் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா குழைய வெந்திருக்கு. இப்போ நம்ம தாளித்து கொட்ட வேண்டியது தான் பாக்கி. பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய், நெய் நல்லா உருங்கின பிறகு 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிப்போம். ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிப்போம். 10 முந்திரி உடச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிப்போம். இது நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது கருவேப்பிலையை சேர்த்துப்போம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை பொங்கலில் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். பொங்கலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். சுவையான வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. சுவையான வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.